Negombo Muslim Women Association organised exhibition at Golden Palace in Negombo. अस्सलामुअलैकुम මම ඉර්ෆානා ෆෞමි මීගු මුස්ලිම් කාන්තා සංවිධානයේ උපලේකම් වශයෙන් සේවය කරන අතර අදට යෙදී ඇති මේ ප්‍රදර්ශනීය කාන්තාවන්ගේ සුබ සාධනය සඳහා ළමයි 80 දෙනෙක්ගෙන් පමණ සහභාගීත්වයේ මේ ප්‍රදර්ශනය සංවිධානය කරලා තිනවා. පෙරියමුලේ අල්-අස්හර් පාසලේ අපගේ කාර්යාලය පිහිටුවා තිනවා. අවුරුදු 32ක පමණ ඉතිහාසයක් මෙහි පවතී. நேரடியாக கோல்டன் ப்ளஸ் நீர்கொள் மீது கொண்டிருக்கிறோம். மிகவும் முஸ்லீம் உமன் அசோசியேஷன் அழகான முறையில் வந்து எக்ஸிபிஷன் ஒரு கண்காட்சி வந்து இங்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேணும், இந்த நீர்கொழும்பில் வந்து இந்த அசோசியேஷனானது வந்து 35 வருடங்களுக்கும் மேற்பட்ட ஒரு அசோசியேஷனாக தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது வந்து எங்களோட மர்ஹூம் ஜாபீர் சேரன் சொல்லக்கூடிய ஜாபீர் மாஸ்டர் அவர்கள் தான் இதில் வந்து ஃபவுண்டர்னு சொல்ல முடியும். ஸோ இந்த எக்ஸிபிஷன் மெஹந்தி அலங்காரம், அதே மாதிரி கேக் மேக்கிங், அதே மாதிரி எம்ப்ராய்டிங், தேவையான தையல் பயிற்சிகள் வந்து வழங்கக்கூடியதாக இருக்கின்றது. யூடி லங்கா செய்திகளுக்காக வந்து அக்ரம் லுத்ஃபி நேரடியாக கோல்டன் பிளஸ் நீர்கொழும்பு.